வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க மோகனா சவுண்ட்ஸ் வந்துட்டேன். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. எனக்கு ஹெச்எஃப் திருப்பி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்க. இப்போ நியூ ஸ்டாக்கு இது இன்னைக்கு தான் நம்மளுக்கு கையில் கிடைச்சிச்சு. அதனால உங்கள்கிட்ட உடனே நம்ம கஸ்டமருக்கு காமிக்கணும், நம்ம அண்ணனுங்களுக்கு காமிக்கணும், தம்பிகளுக்கு காமிக்கணும். அதனால நான் இன்னைக்கு காமிக்கேன். கேட்ட நண்பர்கள் இந்த வீடியோவை பார்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு என்ன தேவையோ அதை கமெண்ட்ல தெரிவிங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, கேளுங்க. நம்ம சேனலை பார்த்து கொண்டு இருக்கிற உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். ஆதரவு தெரிவித்துட்டே இருக்கீங்க, கொடுத்துட்டே இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவு இல்லைன்னா அடுத்த கட்டத்துக்கு நான் கண்டிப்பாக போகவே முடியாது. உங்களுடைய ஆதரவு எனக்கு கண்டிப்பாக தேவை. உங்களுக்கு எந்த பொருள் வேணுமோ அதை என்கிட்ட வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா ஃப்ரீயாகவே என்கிட்ட பேசுங்க. நிறைய பேர் பேசுவது கூட 150 ரூபா கேட்டுங்க, 200 ரூபா கேட்டுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஃப்ரீயாகவே நீங்கள் என்கிட்ட பேசலாம், எவ்வளோ நேரம்னாலும் பேசலாம், என்ன சந்தேகம் இருந்தாலும் என்கிட்ட கேட்கலாம். உங்களுக்கு உதவுவதற்கு இந்த மோகனா சவுண்ட்ஸு நான் இருக்கேன், யாரும் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது நியூ ஸ்டாக்கு, இது ஜப்பான் குவாலிட்டி உங்க பார்வைக்கு கொண்டு வந்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா டபுள் காய், டபுளாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 3 அண்ணா இருக்கும், இதில் 2 அண்ணா இருக்கும். உங்கள் ஹெச்எஃப் லேஸ்லையும் போகாது, ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நைஸாக இருக்கும். இதில் உள்ள வைண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டியில் இருக்குது. பியூர் காப்பர். இன்றைக்கி எல்லாம் அலுமினியம் தான் வந்துகிட்டு இருக்கு, ஏமாந்துடாதங்க. பியூர் காப்பரு. இது பார்த்தீங்கன்னா வெளியே மார்க்கெட்டில் குறைஞ்சது கிடைக்கும், 500 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கும். அதை தயவு செய்து வாங்கிறாதங்க, போயிடும். இது கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும், பட் உங்களுக்கு குவாலிட்டியை 100% கொடுக்கும், அதில் சந்தேகமே இல்லை. இதுதான் நம்ம ஹெச்எஃப் யூனிட்டு. இது ஆல்ரெடியாக நம்மகிட்ட நிறைய கஸ்டமர் வாங்கியிருக்கீங்க, உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். வாங்காத கஸ்டமருக்கு திருப்பி நான் காமிக்கேன். இதுதான் ஹெச்எஃப் யூனிட்டு. இது பார்த்தீங்கன்னா 95 வாட்ஸு. நல்லா பார்த்துக்கோங்க, 95 வாட்ஸு. சவுண்டுலாம் சும்மா பட்டையை கலப்போம். நல்லா பார்த்துக்கோங்க. ஹெச்எஃப் யூனிட்டு போதும். நல்லா பார்த்துக்கோங்க. நல்ல சவுண்ட் எஃபெக்ட் இருக்கும், நீசத்தனமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃப்ளையர். இதுவும் நம்மகிட்ட எல்லாமே செட்டாக உங்கள்கிட்ட கொடுத்துருவேன். சில நண்பர்கள் கேட்குறீங்க, எனக்கு ஹெச்எஃப் மட்டும் வேணுங்கீங்க. கண்டிப்பாக அப்படி வாங்காதங்க, தவறு பண்ணுறீங்க. நம்மக்கிட்ட எல்லாம் செட்டாக எடுங்க, அப்போ தான் பெஸ்ட்டாக இருக்கும். இதில் உள்ள ஹெச்எஃப் மற்றதுக்கு யூஸ் ஆகாது, மற்ற நெட்வொர்க் போர்டு போட்டேன்னா அது ஓடாது. அதனால எல்லாம் செட்டாக எடுங்க, உங்களுக்கு சூப்பர் குவாலிட்டி சவுண்டு டிஜிட்டல் முறையில் கிடைக்கும். அதுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்கேன். இதுக்கு நம்மகிட்ட பென்சா இது நெட்வொர்க் போர்டு இருக்கு, எல்லாமே உங்களுக்கு ரெடி ஸ்டாக் இருக்கு. இது கொஞ்சம் தான் கொண்டு வந்திருக்கேன், குடோன்ல நிறைய ரெடி ஸ்டாக் இருக்கு. தேவைப்படக்கூடியவர்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஒரு ஹாயின்னு போட்டு மெசேஜ் அனுப்புங்க. என்ன விலைன்னு கேளுங்க. விலை ரொம்ப கம்மி. அகுஜாவோ ஏடி ப்ரோவோ அதிக விலைக்கு வித்துட்டு இருக்காங்க. அதுல சில்லு வாய்ஸ் தான் வரும், இதுல சில் வாய்ஸ் வராது. உங்களுக்கு சவுண்டே கிடைக்கும். நிறைய பேருக்கு சொல்றீங்க, எனக்கு சவுண்டே வரமாட்டேக்கு, ஒரே கொல்சி சவுண்டு தான், இந்த டியூட்டர் மாதிரி கேக்கு, அப்படின்னா இது வராது. நல்ல சவுண்டு வரும், ப்ராமிஸ் சொல்றேன். நான் ரிவ்யூ வீடியோ கூட போட்டிருக்கேன். சில பார்க்காத நண்பர்கள் அந்த வீடியோவை போய் பார்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வீடியோ இருக்கு, ரிவ்யூ பண்ணியிருக்கேன். நம்ம கஸ்டமரே ரிவ்யூ பண்ணி கொடுத்துருக்காங்க, அந்த வீடியோவை போய் பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை பாருங்க. நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த மோகனா சவுண்ட் என்னைக்குமே உங்களோடு கூட நான் இருப்பேன், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. நீங்க எனக்கு ஆதரவு தெரிவிக்க நானும் வளர்ச்சி அடைவேன். நீங்களும் நல்லா இருக்கணும், உங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும். ஆண்டவனை தினசரி வேண்டிட்டே இருக்கேன். குறிப்பா உங்க அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க. மோகனா சவுண்ட் சார்பாக நான் உங்களுக்கு இதை நான் தலைவணங்கி நான் சொல்றேன். உங்க அப்பா அம்மாவை பார்த்துக்கோங்க, உங்க பிள்ளைகளை பார்த்துக்கோங்க, எல்லாம் நல்லா இருங்க. அடுத்த வீடியோல 150 வாட்ஸை நான் காமிக்கேன், அதையும் பாருங்க. இதுல உள்ள வாய்ஸ் காயில் டயப்ராம் எல்லாம் நம்மகிட்ட இருக்கு. டயப்ராம் எல்லாம் என்கிட்ட ரெடி ஸ்டாக் இருக்கு. இதான் பிக்சோ மோஷன். இது நம்ம டீலர்ஷிப் எடுத்திருக்கோம். தேவைப்படக்கூடியவர்கள் இதை என்கிட்ட ஆர்டர் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். மலிவான விலை, ஜப்பான் குவாலிட்டி. எந்த ஊருன்னு நீங்க கேட்டீங்கன்னா இது ஜப்பான் உள்ள ஐட்டம், ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்தியன் மேடு, பட் இது ஜப்பான் இம்போர்ட்டட். அதனால வாங்கி பயன்படுத்துங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்க வர எல்லாரும் நல்லா இருங்க, பாதுகாப்பாக இருங்க, பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க.
இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.